Dual nature of radiation and matterல example fourth problem அதாவது given whatever given work function of potassium is 2.30 electron volt. Okay, see ultraviolet light of wavelength 3000 Armstrong of intensity 2 Weber per meter square is incident on the potassium surface. Consider it's a potassium surface. Okay, here UV light, that is UV light, its wavelength is 3000 Armstrong. Okay, it falls on potassium surface with an intensity in 2 Weber per meter squared. Okay, meter squared. Then the work function of potassium is 2.30 electron volt. These data are given. Okay, so area of potassium surface also given, that is 2 centimeter squared. That is 2 centimeter squared. Centimeter வச்சு ப்ராப்ளம் செய்யக்கூடாது, மீட்டருக்கு போகணும். ஸோ 2 into 10 raised to minus 2 the whole square meter square. Okay, அப்போ 2 into 10 raised to minus 4 meter square. Okay, so that is equal to 2 into 10 raised to minus 4 meter square. Then work function of potassium given 2.3 electron volt. Okay, we should convert it into joule. In order to convert electron volt into joule, we have to multiply with 1.6 into 10 raised to minus 19. 2 into 1.6 into 10 raised to minus 19 joule. While doing the problem, we have to convert it into joule. Okay, so then intensity of incident photon, that also given 2 Weber per meter square. Okay, so now we are going to determine the maximum kinetic energy of photons. First we have to find out the energy of the photon, then only we can find out maximum kinetic energy. We know energy of each photon E is equal to h nu. Okay, nu not given, but we know C is equal to nu lambda. Therefore nu is equal to C by lambda. Lambda given, so நமக்கு கண்டுபிடிச்சிக்கலாம். C we know velocity of light, so E is equal to h into C by lambda. We know the value of Planck's constant is 6.626 into 10 raised to minus 34 joule second. Okay, into then velocity of light 3 into 10 raised to 8 divided by lambda given, lambda that is 3000 Armstrong. So lambda 3000 Armstrong, that is equal to 1 Armstrong is equal to 10 raised to minus 10 meter, so 10 raised to minus 10 meter. Okay, so 3000 into 10 raised to minus 10. Okay, we have to convert the cancel the powers. Minus 34 plus 8 minus 26. Okay, power minus 26. Here 10 raised to minus 10, here 1 10 raised to plus 3, so 10 raised to minus 7, plus 3 minus 10 minus 7, while goes to numerator plus 7. Okay, so power is minus 19. Okay, then this 3 cancel, so our answer is E is equal to 6.626 into 10 raised to minus 19 joule. Okay, this is energy. Energy of the photon is 6.626 into 10 raised to minus 19 joule. Easy calculation. Then we have to find out the maximum kinetic energy of photoelectron. Kmax we have to find out. Kmax is equal to h nu minus phi naught. Phi naught given, that is 2.30. Okay, so h nu we find out. This is E is joule in joule. நமக்கு எலக்ட்ரான் வோல்ட்டாக மாற்றினா தான் இந்த மேக்ஸிமம் கைனட்டிக் எனர்ஜி கண்டுபிடிக்கணும். ஸோ எலக்ட்ரான் வோல்ட்டாக மாற்றணுன்னா நமக்கு கிடைச்ச ஆன்சரை E is equal to 6.626 into 10 raised to minus 19 divided by 1.6 into 10 raised to minus 19. இதையும் கேன்சல் பண்ணிட்டா போதும். பண்ணினா நமக்கு என்ன கிடைக்கும்னு சொன்னால், நமக்கு தட் இஸ் ஈக்குவல் டு ஒரு ஆன்சர் இஸ் இதையும் கேன்சல் பண்ணி பார்த்தோன்னா, டிவைட் பண்ணி பார்த்தோன்னா நமக்கு 4.14 எலக்ட்ரான் வோல்ட்னு கிடைக்கும். 4.14 எலக்ட்ரான் வோல்ட்னு கிடைக்கும். ஓகேயா, திஸ் இஸ் E. Now we are going to calculate maximum kinetic energy. H nu is equal to 4.14 minus phi naught, that is 2.30. It is given that 2.30. So 4.14 minus 2.30481.
So that is equal to 1.84 electron volt. So K max is equal to 1.84 electron volt. So first part over. Second part, if 40% of incident photons produce photoelectrons, how many electrons are emitted per second? If the area of photosurface is 2 cm ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏரியா ஆஃப் த ஃபோட்டோ சர்ஃபேஸ், ஏரியா ஆஃப் த பொட்டாசியம் சர்ஃபேஸ் இஸ் 2 cm². அதுதான் நம்ம கண்டுபிடிச்சோம். 2 × 10⁻⁴ m²ன்னு வச்சுக்கிட்டோம். ஓகேயா? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எவ்வளோ 40% ஆஃப் இன்சிடென்ட் ஃபோட்டான்ஸ் தான் நமக்கு இப்போ ஃபோட்டோ எலக்ட்ரான்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுது. அப்போது நமக்கு எவ்வளவு எலக்ட்ரான்ஸ் எமிட்டட் பெர் செகண்ட்னு கேட்குறாங்க. ஓகேயா? அப்போ ஃபஸ்ட்டு நம்ம நம்பர் ஆஃப் ஃபோட்டோ எலக்ட்ரான்ஸ் ரீச்சிங் த சர்ஃபேஸ் பெர் செகண்ட் நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஃபார்முலா இஸ் ஈக்குவல் டு நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் n இன்ட்டு E is equal to IAT. இந்த I is intensity, A area, then T time. நமக்கு வந்து பெர் செகண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ T is equal to 1 ஒரு செகண்ட். ஓகேயா? அப்போ T is equal to 1. நமக்கு வேண்டியது n தான் கண்டுபிடிக்கணும். therefore n is equal to IAT divided by E. இன்டென்சிட்டி என்ன? 2. ஏரியா என்ன? 2 × 10⁻⁴ m². நம்ம இப்போ கண்டுபிடிச்சோம் இல்லையா? 2 × 10⁻⁴ டிவைடட் பை டைம் வந்து 1 செகண்ட், ஏன்னா பெர் செகண்ட். ஓகேயா? டிவைடட் பை இ வந்து எடுக்கும்போது ஜூலில் என்ன ஆன்சர் கிடச்சதோ அதை தான் எழுதணும். எலக்ட்ரான் வோல்ட்டில் கிடச்சதை எழுதக்கூடாது. ஜூலில் என்ன ஆன்சர் கிடச்சது? 6.626 × 10⁻⁻19 கிடச்சிது. ஓகேயா? இப்போ பவர் கேன்சல் பண்ணுவோமா? பவர் கேன்சல் பண்ணோன்னா இது வந்து -19 while goes to numerator +19. +19 -4 +15. நமக்கு வந்து 10⁻+15 கிடச்சிது. இப்போ நம்ம 2 2s are 4. 4/6.26 நமக்கு இருக்கணும். 4 log 0.6021. நான் என்ன சொல்கிறேன்னா, இதெல்லாம் நம்ம வந்து வேகமாக நான் என்ன சொல்கிறேன், நமக்கு கொஞ்சம் லாக் வந்து ஒர்க்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ log 2 எடுத்துக்கோங்களேன், 3010. 3ன்னு எடுத்துக்கோங்கன்னா 4771. 3.14 காமனாக அடிக்கடி வரனால 4969 தெரிஞ்சு வச்சுக்கணும். 4ஓட லாக் வந்து 0.6021. 5 6990. 6 0.7782. தென் 6.626. இது வந்து பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட். இது வந்து அடிக்கடி கேட்பாங்க, கண்டுபிடிக்க வேண்டியிருக்கும். தட் இஸ் ஈக்குவல் 0.8213. இப்படி கொஞ்சம் லாக் வந்து நம்ம பார்க்காம படிச்சிட்டோன்னா, நான் இப்போ எதையுமே பார்க்கலையே, லாக் 4 சொல்லிட்டேன், இதுக்கு சொல்லிட்டேன். இப்போ நான் சப்ட்ராக்ட் பண்ணுறேன். ஓகேயா? 11ல் 3 போனால் 8, 1ல் 1 போனால் 0, 10ல் 2 போனால் 8, இங்கே வந்து 5 இருக்குது, இங்கே வந்து 0 இருக்குது. அப்போ என்ன சொல்லியிருக்கேன்? +1ம் -1ம் இருக்குதா கன்சிடர் பண்ணிக்கோங்க. +1 இங்கே கொடுத்தீங்கன்னா 15 ஆகும். 15ல் 8 போனால் 7. இந்த பார் 1 அப்படியே நம்ம கீழே வந்துடும், பார் 1 ஆகிரும். ஓகேயா? அப்போ நம்ம கேண்டிலாக பார்க்கும்போது 7808ல் 78ல் 0ல் 8 பார்க்கும்போது 6037 வரும். இந்த பார் 1 10⁻⁻1 எழுதியிருக்கேன். அப்போ எனக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள், 6.037 × 10⁻⁻1. அப்போ இதை அடிக்கும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் n is equal to 0.637 × 10⁻14 கிடைக்கும். ஓகேயா? நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இவ்வளவு எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ நான் இப்போ என்ன சொல்கிறேன், இது வந்து எமிட்டட் பெர் செகண்ட். அவங்க என்ன சொன்னாங்கன்னா 40% ஆஃப் இன்சிடென்ட் ஃபோட்டான்ஸ் ப்ரொடியூஸ் ஃபோட்டோ எலக்ட்ரான்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு பொட்டாசியம் சர்ஃபேஸோட ஏரியா கொடுத்துட்டாங்க. நமக்கு 40% வேணும். அப்போது இதில் 40%. அப்போ நம்ம 40% என்ன? 40/100 × 6.037 × 10⁻14. ஓகேயா? இதையும் போச்சு. ஸோ நான் இதையும் மல்டிப்ளை பண்ணேன். நான் மல்டிப்ளை பண்ணணுமா, எனக்கு 0.6037 × 4 கிடச்சிருக்குது. 84124. ஓகேயா? அப்போ எனக்கு 24 இருக்குது. இங்கே ஒரு 10⁻+1 இருக்குது. while goes to numerator -1 ஆயிரும். அப்போ எனக்கு என்ன கிடைக்குன்னா, that is equal to 24.148 × 10⁻14. ஓகேயா? இன்ட்டு இந்த 10⁻+1 while goes to numerator -1. that is equal to 24.148 × 10⁻13. அப்போ நம்பர் ஆஃப் ஃபோட்டோ எலக்ட்ரான்ஸ் பெர் செகண்ட் கிடைக்குது. ஃபோட்டோ எலக்ட்ரான்ஸ் பெர் செகண்ட் கிடைக்குது. ஓகேயா? இவ்வளோ. ஓகேயா? தேங்க்யூ.